ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லதா குக்கிங். இன்றைக்கி நம்ம சமையல் செய்யல டிஷ் வாஷர் எப்படி பயனுள்ளதாக எப்படி பார்க்கலாம் வாங்க. இதை ஓப்பன் பண்ணணும். இதில் 3 ரேக் இருக்குது. இதில் ஸ்பூன் எல்லாம் போட்டுக்கலாம். இதில் ஸ்பூனு கரண்டி எல்லாம் போட்டுக்கலாம். இதில் டம்ளர், சின்ன சின்ன கிண்ணம் இந்த மாதிரி போட்டுக்கிறது. இதில் பிளேட்டு, பெரிய பெரிய பாத்திரம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் பூரா இந்த ஸ்டாண்டில் பூரா பாத்திரம் பிளேட் வைக்கிறது. இது கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரமாக அதில் வைக்கலாம். நான் எப்படி அடுக்கிறேன்னு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன், பார்க்கலாம். இப்போ இது வடிகட்டுங்க. இதில் ஏதாவது அடைச்சிக்கிச்சா என்னென்னு பார்த்துக்கலாம். இதில் ஒன்றும் அடைக்கலை. கருவேப்பிலை, வெங்காயத்தூள், தக்காளி தூள் எது இருக்கான்னு பார்த்துக்கலாம். இது சால்ட்டு போடுறது. 1 கிலோ சால்ட்டு இதில் போட்டுக்கணும். இது 1 மாதத்துக்கு வரும்னு சொல்கிறாங்க. இப்போ தான் நான் புதுசாக வாங்கியிருக்கேன். வாங்கி 1.5 மாதம் இருக்கும். இதில் தான் உப்பு சால்ட்டை கொட்டிக்கணும். இதில் சோப்பு தூள் போட்டுக்கணும். இது கொஞ்சம் தங்கிடுது இந்த மாதிரி. இதில் ரிங் சைடு இது லிக்யூடு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, அது ஊற்றணும். இதில் இது டெய்லி யூஸ் பண்ணணும் சோப்பு தூள். இது எத்தனை நாள் வரும்னு தெரியல. இப்போ தான் நான் ஊற்றிருக்கேன். ஊற்றி ஒரு 10 நாள் இருக்கும். அதுக்கு முன்னாடி நான் இங்கே டேப்லெட்டு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த டேப்லெட்டே உங்கள்கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த டேப்லெட்டு தான். இன்றைக்கி நான் டேப்லெட்டு தான் யூஸ் பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறேன். நாங்கள் எப்படி இருக்குது. சோப்புத்தூள் தான் சோப்புத்தூள். இங்கே பாருங்கள், இதுதான் சோப்புத்தூள். இது லிக்யூடுங்க. இது பாருங்கள், இதுதான் லிக்யூடு. இது IFE டிஷ் வாஷர். இது அந்த சால்ட்டு சொன்னேன் இல்லையா, இந்த சால்ட்டு இதுதான் சால்ட்டு. இது 1 கிலோ. இது 1 கிலோ கொட்டியிருக்கேன் அதில். இப்போ எப்படி பாத்திரத்தை எப்படி அடுக்கலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் செட் பண்ணிட்டேன். இது பாருங்கள், சின்ன சின்ன கிண்ணம், இந்த கரண்டி, ஸ்பூனு எல்லாமே இதில் போட்டுக்கலாங்க. அடுத்த ரேக்கில் பாருங்கள் என்ன பண்ணியிருக்கேன்னு. சின்ன சின்ன டம்ளரு, சொம்பு, சின்ன சின்ன சட்டி இதெல்லாம் போட்டிருக்கேங்க. அடுத்த ரேக்கில் பிளேட்டு, குக்கரு, பால் பாத்திரம், டீ பாத்திரம் இதெல்லாம் போட்டிருக்கேங்க. நான் எப்போதும் சோப்பு தூள் தான் யூஸ் பண்ணுவேன். அவங்க நான் சோப்பு தூளும் யூஸ் பண்ணியிருக்கேங்க, டேப்லெட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி டேப்லெட் போடுறேன், பார்த்துக்கோங்க. டேப்லெட் வைக்கிறேன். இதை லாக் பண்ணிடணுங்க. ஒரு சவுண்டு கேட்கும். இப்போ நம்ம லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிவிட்டு இது ஆன் பண்ணிடணுங்க. இது எக்கோ வாஷ், இது ஈஸி கேர், இது சூப்பர் வாஷ். இப்போ நம்ம ஆன் பண்ணலாங்க. இது சுவிட்சு போட மறந்துட்டேன். சுவிட்சு போட்டாச்சுங்க. இப்போ ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இந்த ப்ரோக்ராம் இருக்குல்லங்க, அதை ஒவ்வொன்றுக்காக கொண்டு வரணும். நான் 50 நிமிஷம் தான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் இந்த ஆப்ஷனுக்கு போகணுங்க. ஆப்ஷனில் போய் டேப்லெட்டுன்ட்டு நமக்கு இது பண்ணணும். இப்போ ஓடி ஆஃப் ஆகிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது சுடுதண்ணில் தாங்க இது கழுவும். பாருங்கள், பாத்திரம் விளக்கி வந்துருச்சு. பளிச்சுன்னு விளக்கி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இது பிளாஸ்டிக் பாத்திரம் மட்டும் இதில் போடக்கூடாதுங்க. பிளாஸ்டிக் மட்டும் இதில் போடக்கூடாது. பாருங்கள், ஒரு பிளேட் எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
பளிச்சுன்னு விளக்கிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.